அப்பாடி புது ஜடேஜா ஃபேன்ஸுங்களா உங்க பாசம் தாங்க முள்ளோட ஐயாப்பா நீ ஊன்னு மட்டும் சொன்னா நாங்க உன்னை ஆர்சிபில வாங்கி போடுறோம் ஏன்னா இவர் தானே ஆர்சிபியோட ஒரு ஷேர் வச்சிருக்காரு இதாண்டா சாக்குன்னு லாயல்ட்டின்னு வராங்க லாயல்ட்டி பத்திலாம் நீங்க வாய திறக்கலாமா நாங்களாவது எங்க ஐகான் பிளேயர்ஸ் அதே 18 கோடிக்கு தான் ட்ரேட் பண்றோம் ஆனா நீங்க அடுத்த டீம் அவனை வாங்கினா என்ன இல்ல அவன் அன்சோல்டா போனா எனக்கு என்னன்னா ரிலீஸே பண்ணி போடுறீங்க செல்லா யுஸ்வேந்திர சகால் கதர்னதெல்லாம் மறந்துட்டீங்களா அப்புறம் நம்ம கெயில் அண்ணா ஏன் கேஎல் ராகுல் இப்போ முகமது சிராஜி நான் தான் ஆல்ரெடி சொன்னல தலைவன் ஜடேஜாக்கு அங்க போன கேப்டன்சி கூட கொடுக்கலான்னு இப்ப கேப்டன்சி தலைவனே கேட்டிருக்கா இத நியூஸ் 18 ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க உண்மையா ஜடுபாய் போறது கஷ்டமா தான் இருக்கு ஏன்னா தலைவன் சம்பவங்கள் அப்படி ஆனா அதே நேரம் லாஸ்ட் 2 வருஷமா நம்ம வாங்கின சிறுபடியும் மறந்துடக்கூடாது இப்போ விட்டா சஞ்சு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் நமக்கு கிடைக்கவே மாட்டாப்ல டாப் ஆர்டர்ல பேட்டிங்ல வந்து சும்மா சொல்லுவாப்ல